ஹாய் நண்பா, வெல்கம் டு பைக் ஜோன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Yamaha FZ வெர்ஷன் 2 தாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் எனக்கு வந்து அடிக்குது அப்படிங்கிறாங்க. ஸ்லோ ஸ்பீடில் கடகடான்னு சவுண்ட் வருது அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தாக்க உங்களுக்கு ஸ்லோ ஸ்பீடில் நல்லா வருது தெரியும், பார்த்தாக்க தெரியும். இதே நம்ம வந்து கிளச்சு பிடிச்சிட்டோம்னா வண்டி சவுண்டு வந்து அரெஸ்ட் ஆயிரும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, கிளச்சு லப்பர்னு ஒன்று இருக்கும், அது வந்து போயிருக்கும். அது எப்படி மாற்றுறதுன்னு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, ஆளில் போட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள் நண்பா. ஹாய் நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே வந்தாச்சு, வாங்க பார்க்கலாம். ஆயில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி விட்டுருணுங்க. ஆயில் ட்ரை பண்ணி விட்டு ஆயில் நம்ம மாற்றுற மாதிரி இருந்தது அப்படின்னாக்க நம்ம ஏதோ ஒரு ட்ரை சட்டியை வச்சு பிடிச்சிக்கலாம். இல்லை அதே ஆயில் ஊற்றணும் அப்படின்னாக்கா நம்ம நல்லா ஆயில் சட்டி சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு ஆயில் பிடிக்கணும். நம்ம இந்த வண்டிக்கு வந்து ஆயில் சேஞ்சு தான் பண்ண போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா கிளச்சு கவரை கழட்டி எடுத்து வச்சிடணும். கிளச்சு கவரை கழட்டணும். ஒரு 8 mm போல்ட்டு, ஒரு 10-15 போல்ட்டு வருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லிப்பாக ஆகாமல் கழட்டிக்கணும். வீடியோ கடைசி வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முழுசாக உங்களுக்கு தெரியும். இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா FZ வெர்ஷன் 2 வெர்ஷன் 1 எல்லா வண்டியிலையும் இது வந்து ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு இந்த நாய்ஸ் வரும். உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து வரும். உங்களுக்கு நாய்ஸ் அவ்வளோ கேட்காது. ஓரளவுக்கு நல்லா தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 10,000 கிலோமீட்டர் இந்த இதில் தான் தெரியும். புது வண்டிங்கிறப்ப வரும்போது ஒரு 30,000 கிலோமீட்டருக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் வரும். நம்ம அது ஓட்டுற விதத்தை பொறுத்து தான் தேய்மானமாக வருது. அது உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் லப்பர் ஐட்டம் தான். அந்த லப்பர் ஐட்டுங்கிறப்ப அந்த ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகாமல் அது ஓடுறதே பெரிய விஷயம். சேக் வருது, நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி நம்ம சேக் பண்ணையில் சேக் ஆகக்கூடாது. பார்த்தீங்கன்னா அந்த இன்னர் வீலு வந்து சுத்தாது, வெறும் இந்த பெல்லு மட்டும்தான் சேக் ஆகும். இதுதான் FZல வந்து கிளச்சு பெல்லுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 4 போல்ட்டை கழட்டி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வந்து கழட்டிக்கலாம். 10 mm போல்ட்டு 4 போல்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கழட்டி எடுத்துக்கணும். ஒரே ஈவனாக கழட்டணுங்க. இல்லை ஒரு சைடு கிளச்சு பிளேட்டு நம்பிக்கிட்டு நிற்கும், ஆப்போசிட்டு ஒரே ஈவனாக கழட்டணும். இது பார்த்தீங்கன்னா இப்போ கிளச்சு பிளேட் மாற்ற தேவையில்ல. கிளச்சு பிளேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த நட்டை வந்து கழட்டுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு லாக்கு தெரியுதுங்களா, அந்த லாக்கை வந்து ரிமூவ் பண்ணி விடணும். லைட்டாக வளைஞ்சி தான் இருக்கும். நம்ம வந்து அதை தட்டி விட்டு பாக்ஸ் போட்டு கழட்டணும். இது இப்படி முறைப்படியே வந்து டூல்ஸ் வச்சு தாங்க கழட்டணும். இல்லை நம்ம வெட்ரும் வச்செல்லாம் தட்டி கட்டினா உங்களுக்கு வந்து அந்த கிளச்சி சாப்பிட்டு பெண்ட் ஆகிக்கும். நிறைய பக்கம் வந்து இந்த தப்பு பண்ணிடுறாங்க. வெட்ரும் எடுத்து வெட்டி கழட்டி அது ரெண்டாவது கழட்டையிலே சிரமமாக இருக்கும். அது நட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அது பூராமே அடி வாங்கிடும். முறையான டூல்ஸ் பயன்படுத்தி கழட்டுறத பெட்ரு. இது கன்று இல்லாமல் வந்து நம்ம கழட்டிக்கலாம். கன்று வந்து கம்பல்சரி போடணுங்கிற அவசியமே கிடையாது. கன்று இல்லாமல் கழட்டிக்கலாம்.
கண்ணு இருக்கிறனால நம்ம போடுறோம், இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாக்ஸ் ரெண்டு போட்டு புல்லர் வச்சு பிடிச்சி கழட்டிக்கலாம். கிளச்சு டிஸ்கெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு சேக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே சேக் ஆகிறது தெரியும் பாருங்கள். அந்த வீலு மட்டும் ரொட்டேட் ஆகுது. சுற்றினா செட்டாக தான் அது சுற்றணும். அந்த வீலு மட்டும் சேக் ஆகிறது அந்த கிளச்சு நாய்ஸு. ஓகேவா? இது வந்து நம்ம பட்டறையில் கொடுத்து லப்பர் அடித்து வாங்கிட்டு வந்து மாட்டணும். ஓகேவா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா.